உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்கீங்க. சிங்கப்பூரில் அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து செருப்புகளை திருடி சென்ற பூனை சிசிடிவி கேமராவின் மூலம் சிக்கியது. உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா? தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா? நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தனா? மூண வீட்டுக்காரர் பொண்டாட்டி சேலை தின்னுருக்கீங்க. சரி, அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம். அந்த அம்மா உள்பாவாடை போய் தின்னுருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்? அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து செருப்புகள் காணாமல் போவது தொடர்கதையாகி வந்த நிலையில், ஆமாப்பா, இந்த நாசமா போறவன கூட்டிட்டு போயிருப்பா. இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி தின்னுட்டு போயிடுறான். சிசிடிவி கேமராவை ஆராய்ந்த போது திருட்டு வேலையில் ஈடுபட்டது பூனை என்பது தெரிய வந்தது. என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார். நள்ளிரவில் அடுக்குமாடி குடியிருப்புக்குள் நுழையும் பூனை யாராவது இருக்கிறார்களா என சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு செருப்பை அல்லேக்காக வாயில் கவ்விக்கொண்டு செல்கிறது. இருட்டுல உனக்கு நல்ல கண் பார்வையும் திருட்டுல உனக்கு நல்ல மூளை இருக்க வரைக்கும் உன்னை எவனும் அசைக்க முடியாதா? பூனை திருடிய அனைத்து செருப்புகளும் வான்ஸ், அடிடாஸ் மற்றும் பூமா போன்ற பிரபல பிராண்டட் செருப்புகள் என குடியிருப்பு வாசிகள் தெரிவிக்கின்றனர். அட பாவிகளா, உள்ள போய் தீபத்தை தொட்டு கும்பிட்டு வர்றதுக்குள்ள செருப்பு ஆட்டிய போட்டாங்களையா? சுதந்திரம் வாங்கி 47 வருஷம் ஆகுதுங்கிறாங்க, இன்னும் செருப்பு திருட விட மாட்டேங்கிறாங்க. சிங்கார சென்னை திட்டத்தை புதுப்பொலிவுடன் மீண்டும் செயல்படுத்த சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை மேயராக இருந்தபோது தொடங்கப்பட்ட சிங்கார சென்னை திட்டம் நாளடைவில் கைவிடப்பட்டது. அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல. இந்த நிலையில் சென்னை மாநகரை அழகாக மாற்றும் வகையில் வித்தியாசமான அம்சங்களுடன் சிங்கார சென்னை 2.0 திட்டம் தயாராகியுள்ளது. கலை கலாச்சாரத்தை மேம்படுத்தும் வகையில் கல்வி, விளையாட்டு, சுகாதாரத்தை பேணும் வகையிலும் பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற உள்ளன. குறிப்பாக ப்ராஜெக்ட் ப்ளூ என்ற பெயரில் கடற்கரைகளை அழகுபடுத்தவும் நீர் விளையாட்டுகளை கொண்டு வருவது பற்றியும் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது.